ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் புறா வளர்த்துட்ருக்கோம். மொத்தம் எங்ககிட்ட 11 புறா இருக்குது. இதில் இங்கே கீழே உட்காந்துருக்கிற புறா வந்துட்டு முட்டை வச்சுருக்குது. ஒரு முட்டை வச்சுருக்குறாங்க. மேலே 2 புறா இருக்குது. இங்கே கீழே பாருங்களேன், எவ்வளோ அழகாக நிற்கிறாங்கன்னு பாருங்களேன். எல்லாம் வெயிலுக்கு கீழே இறங்கியிருக்காங்க மண்ணில். பாருங்களேன், இது எங்கள் புறான்னு அடையாளம் காட்டுறதுக்காண்டி அதுக்கு பிங்க் கலரில் நாங்கள் பவுடர் போட்டு விட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.